ரவா ஸ்வீட் எப்படி செய்கிறதுன்னு இப்போ நாங்கள் பார்ப்போம். முதல்ல கிஸ்மிஸ் அண்ட் பாதாம் எடுத்து பட்டரில் கொஞ்சம் லைட்டாக வறுத்து எடுத்து வச்சுக்கோங்க. பாதாம் இல்லைன்னா அதுக்கு பதிலாக வேர்க்கடலை நீங்கள் யூஸ் பண்ணிக்கொள்ளலாம். அது பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் அதே பட்டரில் நான் 150 கிராம் ரவை எடுத்து வச்சுருக்கேன். அதை போட்டு ஒரு 10 to 15 மினிட்ஸ் நல்லா ஃபஸ்ட்டுக்கு வறுத்துடுங்க. அது வறுத்ததுக்கப்புறம் உங்களுக்கு விளங்கும், நல்ல ஒரு ஸ்மெல் வரும். மற்றது ரவா கொஞ்சம் ப்ரௌன் கலர் ஆகி வரும். அப்போ அது வறுத்து பட்டுருச்சுன்னு அர்த்தம். அப்புறம் அது வறுத்துப்பட்டதுக்கப்புறம் அது ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. பிளேட்டோ பவுல் ஒன்று எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் எங்களுக்கு அடுப்பு யூஸ் பண்ண வேண்டிய தேவை இருக்காது. நீங்கள் எல்லாம் மற்றது கையால் செய்ய வேண்டியது தான். இதுக்கு சுகர் நான் 100 கிராம் எடுத்து நல்லா பவுடர் பண்ணி வச்சுருக்கேன். ஆனால் 100 கிராம் உங்களுக்கு தேவைப்படாது. நான் இதுக்கு 80 கிராம்ஸ் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு அந்த ஸ்வீட் போதாதுன்னா அதை விட கூட யூஸ் பண்ணிக்கொள்ளலாம். நான் பவுடர் பண்ணி வச்சுருக்க சுகரை அந்த ரவையில் மிக்ஸ் பண்ணிக்கொள்கிறேன். அந்த ஃபஸ்ட் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கிட்ஸுக்கு நிறைய பிடிக்கும். மற்றது வெட்டிங்ஸ் ஃபங்க்ஷன்ஸ் அந்த மாதிரி டைமில் இல்லை பெருநாள் ஏதாவது விசேஷங்களுக்கு செஞ்சு வச்சுக்கலாம். ஈஸியாக டக்குன்னு செஞ்சிடலாம். அவ்வளோ இன்க்ரீடியன்ஸும் இல்லை. ட்ரை பண்ணி பாருங்கள். அதில் நீங்கள் யூஸ் பண்ணுற ஏதாவது ஒரு மில்க் பவுடர் ஒரு 3 டீஸ்பூன் போடுங்க. போட்டு அதையும் நல்லா கலந்து விட்டுருங்க. நான் இதுக்கு இன்றைக்கி கலர் யூஸ் பண்ணி செய்ய போகிறேன். க்ரீன் கலரிங் ஏற்கனவே நான் கரைச்சி வச்சுருக்கேன். அந்த நான் பொரிச்சு வச்சுருக்க நட்ஸ் அண்ட் க்ரீன் கலரு ரெண்டையும் இதுக்கு ஆட் பண்ண போகிறோம். அதையும் ஆட் பண்ணியாச்சு. இப்போ அவங்க நல்லா கையை நல்லா கழுவிட்டு கையால் தான் நீங்கள் நல்லா பிசைஞ்சு அந்த பதத்தை எடுக்கணும். இப்போ டையை மிக்ஸ் பண்ணியாச்சு. ஒரு கப்பில் லைட்டாக சுடு தண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இது செஞ்ச சூட்டோடு செஞ்சால் தான் அந்த பதம் சரியாக வரும். இப்போ நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. தண்ணி 2 டேபிள் ஸ்பூன் ஊற்றிக்கோங்க. அதுக்கு போதும். இதுக்கு வேணும்னா நீங்கள் நான் இதுக்கு ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தேன், பாதாம் நட்ஸ் பவுடர் எப்படி செய்கிறதுன்னு. அது கூட 2 ஸ்பூன் யூஸ் பண்ணிக்கொள்ளலாம். இன்னும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். நல்லா பிசைஞ்சு பாருங்கள். உடனே அந்த கையில் உருண்டை பிடிச்சி பாருங்கள். அது உடையாமல் அப்படி கெட்டியாக நிற்கணும். அதுதான் சரியான பதம். ஃபஸ்ட்டுக்கு செஞ்சேன், இன்னும் சரி வரல. இன்னும் கொஞ்சம் பிசைய தான் அதில் இருக்க சுகர் நல்லா மெல்ட் ஆகி அந்த ஒட்டும் போது அந்த பதம் சரியாக வரும். இப்போ பாருங்கள், அது சரியாக உருண்டை வந்துருச்சு. இப்போ நாங்கள் எடுத்து வச்சுருக்கேன் பிளாஸ்டிக் ஸ்பூன். இது பேபிஸ்க்கு கொடுக்குற ஃபார்முலா டீனில் வரும். மில்க் பவுடர் ஸ்பூனில் அந்த ஸ்பூன் வரும். இதில் கொஞ்சம் பட்டர் உள்ளுக்க தடவிட்டு நாங்கள் செஞ்சு வச்சுருக்க ரூலானை அதில் நல்லா இறுக்கமாக நிறைய போடுங்க. நல்லா அமர்த்தி விட்டு ஃபில் பண்ணிவிட்டு ஒரு பிளேட்டில் லைட்டாக அந்த ஸ்பூனை வச்சு 2 தட்டுங்க. அது கலண்டு வந்துடும். அப்போ ஃபங்க்ஷன்ஸுக்கு செய்கிறதுன்னு ஒரு 4-5 பேர் சேர்ந்து 1 கிலோவில் செஞ்சாலும் டக்குன்னு செஞ்சிடலாம். இது என் குழந்தை தூங்கிட்டு இருக்க டைமில் தான் நான் இந்த வீடியோ எடுத்திருக்கேன். ஒரு கையில் ஃபோனை ஹோல்ட் பண்ணியிருக்கேன். அதாவது ஒரு கையில் செஞ்சு காட்டுறேன். உங்களுக்கு 2 செஞ்சு காட்டிட்டு நான் டக்குன்னு செஞ்சுட்டு உங்களுக்கு காட்டுறேன் எப்படி வருதுன்னு. நீங்கள் பாருங்கள் எவ்வளோ ஈஸியாக வருதுன்னு. அதே போல் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். பாருங்கள், டக்குன்னு வந்துடுச்சு. இன்றைக்கி நான் யூஸ் பண்ண ஐட்டத்தை வச்சு அந்த 150 கிராம் ரூலாவில் நான் 25 ஸ்வீட் செஞ்சுருக்கேன். பாருங்கள், நீங்களும் ட்ரை பண்ணி எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். தேங்க்யூ.